ஷெல்ஃப் லைஃப் ஆஃப் த ஃபுட். ஷெல்ஃப் லைஃப் ஆஃப் த ஃபுட்னா நம்ம வீட்டில் ஒரு ஃபுட் பண்ணுறோம், அதை நம்ம எத்தனை நாளைக்கு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம், எத்தனை நாளைக்கு ரீயூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா, குக்ட் ஃபுட் ஏதாவது ஒரு ஃபுட்டு நீங்கள் வீட்டில் பண்ணுறீங்கன்னா, இதுக்கு சாம்பாராக இருக்கட்டும், ஒரு சிக்கன் கறியாக இருக்கட்டும், அதை 3 நாள் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அந்த 3 நாள் இன்னைக்கும் சேர்த்து, இன்னைக்கு நீங்கள் என்னைக்கு அந்த ஃபுட்டு பண்ணுறீங்களோ, இன்னைக்கு நாளைக்கு நாளை மறுநாள் அந்த 3 நாள் கன்சியூம் பண்ணிடணும். ரா ஃபுட், லெட்ஸே நீங்கள் வந்து ஒரு சிக்கன் வாங்கிட்டு வரீங்க, மட்டன் வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா, அந்த மட்டனையும் சிக்கனையும் 3 நாள் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இன்னைக்கு வாங்கிட்டு வரீங்கன்னா இன்னைக்கு, நாளைக்கு, நாளை மறுநாள், இந்த 3 நாளில் அதை நீங்கள் எடுத்து குக் பண்ணி யூஸ் பண்ணிடணும். ஃப்ரோசன் ஃபுட், நீங்கள் வெளியிலேருந்து பேக்கெட் ஃப்ரோசன் ஃபுட் வாங்கிட்டு வரீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு வந்து எக்ஸ்பைரி டேட் போட்டிருப்பாங்க. மேக்ஸிமம் ஒரு 1 வீக்கில் வந்து அதை நீங்கள் யூஸ் பண்ணிடுங்க. ஏன்னா நம்மளோட வீட்டில் இருக்கிற ஃப்ரீசர் டெம்பரேச்சர் அவ்வளோ நல்லா இருக்காது. நீங்கள் அடிக்கடி ஓப்பன் பண்ணுவீங்க, க்ளோஸ் பண்ணுவீங்க, அந்த டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகாது. அதனால மேக்ஸிமம் அப் டு 1 வீக்கில் நீங்கள் வாங்கிட்டு வர்ற ஃபுட் அதை யூஸ் பண்ணிடுங்க.